ஹலோ கைஸ், இதை பாருங்கள். இதுதான் மணவூர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாலாவது ஸ்டாப்பிங் இது மணவூர். இங்கேருந்து 4 ஸ்டாப்பிங்கில் அரக்கோணம் வந்துடும். அரக்கோணத்துக்கும் திருவள்ளூருக்கும் நடுவில் இருக்கிற ஸ்டாப்பிங் தான் மணவூர். இந்த ஊரில் தான் இந்த சங்கராச்சாரியார் அனெக்ஸ் அப்படிங்கிற 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் இருக்குது. அந்த பிளாட்டை பற்றி டீட்டெயில்ஸ் என்னவோ நாம் உள்ளே போய் பார்ப்போம், வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுதான் மணவூர். வாங்க அப்படியே ஊருள்ளே போய் பார்ப்போம். இதுதான் நாம் ஆவடியிலேருந்து வந்து இறங்கினோம்னா ரைட் ஹேண்ட் சைடில் போனோம். அரக்கோணத்துலேருந்து வந்து இறங்கினோம்னா இல்லை ஆவடியிலேருந்து ஆவடியிலேருந்து வந்து இறங்கினோம்னா ரைட் ஹேண்ட் சைடு போனோம். அதே போல் அரக்கோணத்துலேருந்து வந்து இறங்கினோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனோம். இதுதாங்க மணவூர் ரயில்வே ஸ்டேஷன். இது பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் எல்லாம் நல்ல டெவலப்டு வீடுங்க தான், எல்லாமே பங்களா வீடுங்க தான், எல்லாம் டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு தான். இந்த லேண்டு கூட டிடிசிபி அப்ரூவ்டு தான். சங்கராச்சாரியார் அனெக்ஸ். இதுதாங்க மணவூர் ரயில்வே ஸ்டேஷன். இதுதான். இந்த பாருங்க, இங்கேருந்து இப்படி பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெவலப்டு வீடுங்க தான், ஃபுல்லாக டெவலப்டு பிளேசஸ் தான், ஃபுல்லாக வீடுங்க தான், கண்ணு கெட்டிய தூரம் வர. இப்போ நாம் இங்கேருந்து இது ரைட் ஹேண்ட் சைடு. இப்போ இங்கேருந்து இந்த ஊர் உள்ளே போகிறது எப்படிங்கிறது பார்ப்போம். வாங்க. மணவூர் ரயில்வே ஸ்டேஷன். இதுதாங்க அந்த பிளாட்டுக்கு சங்கராச்சாரியா அனெக்ஸ். அந்த ஊருக்கு போகிற வழி வந்து இந்த ரூட்டில் தான் இருக்குது. இங்கேருந்து 400 மீட்ரு இருக்கும். 400 மீட்ரு ஃபுல்லாக வீடுங்க கடைங்க தான். அந்த ஊர் முடிஞ்ச அடுத்த ஃபஸ்ட்டு லேஅவுட்டு இந்த லேஅவுட் தான், சங்கராச்சாரியார் அனெக்ஸ். வாங்க நம்ம ஊருக்குள்ளே போய் பார்ப்போம். இதாங்க ஊருக்குள்ள அந்த பிளாட்டுக்கு போகிற வழி இதாங்க. ஃபுல்லாக கடைங்க வீடுங்க தான் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தாலே தெரிஞ்சு பாருங்கள். ரோடெல்லாம் நல்ல ரோடு, பக்காவாக இருக்கும். ஃபுல்லாக ஊர் தான். அந்த லேஅவுட்டுக்கு போகிற வரைக்கும் 1/2 கிலோமீட்டருக்கு ஊர் தான். ஊர் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் இந்த லேஅவுட் தான், சங்கராச்சாரியார் அனெக்ஸ். எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையில் என்னை வரது வண்ண பூ மழை பொழிகிறது.
அந்த காலம் தெரிகிறது. பாருங்க, இதுதான் ஊர் முடிஞ்சிருக்கு. இந்த ஊரை ஒட்டினா உடனே இந்த லேஅவுட் தான். இது பெரிய லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் சுற்றிங்க இப்போ ரோடு மேலேயே இந்த வீடுங்கள்லாம் இருக்குது. இப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேஅவுட்டில் இந்த வீடு, இந்த இடத்துல ஒரு பில்டிங் கட்டின்னு வராங்க. புதுசாக கட்டின்னு வராங்க. அடுத்தது அந்த இடத்துல ஒரு வீடு ஒன்று கட்டுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய டவர் இருக்குது. டவரை ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சு, அது சின்ன சர்ச்சு. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 வருஷமாக இருக்குது அது சர்ச்சு. இது வந்து பெரிய லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் ஒரு பாதி தூரம் நம்ம போனோம். அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போய்ட்டு என்ன இருக்குங்கிறது பார்ப்போம். இது லேஅவுட் ஃபுல்லாக மரங்க வளர்ந்து அந்த லேஅவுட்டே மறைச்சின்னு இருக்குது. முன்னாடி அவங்கவுங்க வாங்கி விட்டுருக்காங்க. யாருமே இன்னும் அந்த அளவுக்கு வீடுங்க வரல. உள்ளே வந்திருக்கு. உள்ளே இருக்கிற வீடுங்கள்லாம் இந்த மரங்க வந்து மறைச்சின்னு இருக்குது. அப்படியே ஃபுல்லாக செடிங்க. இங்கே கார் நிற்குது. அங்கே உள்ளே போய் பார்ப்போம். கண்டிப்பாக இது தாங்க எல்லாம் பிளாட்டம் இருக்குது. இது பெரிய லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் தான் இந்த பக்கத்தில் இருக்குது. எல்லாம் வாங்கி விட்டு போயிருக்கிறவங்க தான். மிஞ்சி பார்த்தா இந்த லேஅவுட்லேயே ஒரு 5 வீடு இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஒரு 4 வீடு காமிச்சம் பார்த்திங்களா, அந்த இடத்துல அங்கங்கே இருக்குது. இந்த லேஅவுட்டுக்கு அண்ணாண்ட ஒரே ஒரு வீடு இருக்குது. அவர் சொந்தமாக இபி லைன் வாங்கி வச்சுருக்காரு. இந்த பிளாட் வந்து இங்கே தாங்க இருக்குது. எல்லாம் முள் செடி வளர்ந்து பிளாட்டு இங்கே தான் இருக்குது. நம்ம பிளாட்டு எல்லாம் முள் செடி வளர்ந்து இருக்கிறதுனால உள்ளே போக முடியல. வாங்குறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோமீட்ரு தான். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுற மாதிரி இருந்தால் போடலாம், தாராளமாக போடலாம். தேவையானவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்குகிற மாதிரி ஐடியா இருந்தால் எல்லாம் பக்காவாக சர்வே ரைட்டுன்னு வந்து பக்காவாக இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி கல் போட்டு கொடுக்கலாம். பாருங்கள், நாங்களும் அந்த மாதிரி வாங்கும்போது கல் போட்டு தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த கல்லெல்லாம் எங்கே போச்சு தெரில, எல்லாம் மறைஞ்சு போச்சு. ஏதோ 1 2 இருக்குது. இதை பாருங்கள், இந்த 1 2 இருக்குது. இது உள்ளே தான். இது வந்து ரோடு, இது 30 அடி ரோடு. நல்ல ரோடெல்லாம் அகலமான ரோடு தான். இது உள்ளே தான் கொஞ்சம் 2 பிளாட் தள்ளி இருக்குது. இந்த தெருவில் 2 பிளாட் தள்ளி இருக்குது. எல்லாம் முள் செடி வளர்ந்ததுனால அப்படியே அவங்கவுங்க வாங்கி போட்டு போனவங்க தான். இப்போ எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்தால் தான். இதை பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குன்ட்டு ஒதுக்கியிருக்காங்க. ரொம்ப பெரிய பார்க் இது. இங்கெல்லாம் வீடு கட்டினா பக்கத்தில் பில்டிங்கெல்லாம் வரும். இங்கே இதெல்லாம் அச்சப்பட தேவையில்ல. நல்லா விசாலமான பார்க்கு, நல்லா காற்று வரும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வீடு கட்ட முடியாது. வாங்கி போட்டு நாம் வச்சுருக்கலாம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1/2 கிலோமீட்ரு தான் கரெக்டாக. ஃபுல்லாக முள் செடி தான் வளர்ந்துருக்கு. நாங்களும் இதை வாங்கி தான் போட்டோம். இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வாங்கி போட்டோம். இப்போ மொல்லமாக ஒரு 4 வீடுங்க வந்திருக்கு. இதுதான் இந்த இடத்துல தான் இருக்குது. இது வந்து ரோடு. இது பார்த்திங்கன்னா இது வந்து தெரு. இந்த தெருவில் தான் 3வது பிளாட்டு எங்கள் பிளாட்டு. வாங்குகிற மாதிரி ஐடியா இருந்தால் போய்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி சர்வேயரை வச்சு க்ளீன் பண்ணி கல் போட்டு கொடுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். லோ பட்ஜெட் தான், ரொம்ப லோ பட்ஜெட் தான்.
ஓகே கைஸ், தேவைப்படுறவங்க கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதாங்க இது ரோடு மேலேயே இங்கேருந்து பார்த்தா ரோடு தெரியுது. இது இங்கே ஒரு இடம் கட்டின்னு இருக்காங்க. மற்றபடி இந்த இங்கே ஒரு வீடு இருக்குது. அது முள்செடியில் மறைஞ்சின்னு இருக்குது. ஆனால் இது ஃபுல்லாக பெரிய லேஅவுட்டு. ஆனால் லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். தேவையானவங்க வாங்கி போடலாம். எங்கேயோ போயிட்டு ஒரு மூலை முடுக்கில் எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கரெக்டாக 1/2 கிலோமீட்டர் தாங்க. ஃபுல்லாக ஊர் வரும். அந்த 1/2 கிலோமீட்டர் வரைக்கும் ஊர் தான். அந்த ஊர் முடிஞ்ச அடுத்த இது தான். ஆனால் இது கொஞ்சம் டெவலப் ஆகாமல் அப்படியே இருக்குது. இது பாருங்க, லைட் போஸ்டெல்லாம் வந்துச்சு. இங்கே இருக்கிற வீடுங்களுக்கு கரண்ட்டெல்லாம் போகுது. இன்னும் உள்ளே வீடுங்க வரல. இந்த 4 வீடு தான் இப்போதைக்கு வந்திருக்கு உள்ளே. மற்ற யாரும் இன்னும் வீடு கட்டலை. கட்டினாங்கன்னா ஏரியா டெவலப் ஆகிடும். லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்களும் நிறைய இடம் பார்த்தோம். இந்த பட்ஜெட்டில் எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்கெல்லாம் நம்மளால் போகவே முடியாது. அந்த மாதிரி இடம்லாம் காமிச்சாங்க. இது அப்படி கிடையாது. ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நடந்தே வரலாம். நான் நடந்தே வந்தேன். ஒரு 7 நிமிஷம்தான் இந்த இடத்துக்கு சேர்ந்துட்டேன். அதனால் லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி போட்டு வைக்கலாம். இதுதான் இந்த ஏரியா ஃபுல்லாக. ஸ்ரீ சங்கராச்சாரியார் லேஅவுட் இதுக்கு பேர். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.